ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் சீசன் பைக் மெயின்டெனன்ஸ் டிப்ஸ். இப்போ சம்மர்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பட் ஆனால் நம்மளுக்கே இவ்வளோ ஹீட் ஃபீல் ஆகும்போது பைக்கையும் நம்ம கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இப்போ அடிக்கிற சம்மருக்கு பைக்கை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ Q&A வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்கள் எங்கிட்ட ஏதாச்சும் டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இந்த ஸ்டோரி இருக்கும். நீங்கள் டேரெக்டாக போய் அங்கே என்ன டவுட்னாலும் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 டாபிக் கவர் பண்ணியிருக்கேன். சம்மர் சீசனில் இன்னெல்லாம் உங்கள் வண்டியில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த விஷயத்தில் உங்கள் வண்டியில் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால பைக்கோட லைஃப் அப்புறம் என்ஜின் சீஸ் ஆக முதற்கொண்டு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டாப்பிக்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பார்க்கிங். நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் சீசனாக இருக்கட்டும், ரெய்னி சீசனாக இருக்கட்டும், அப்படியே வெளியவே சும்மா வண்டியை நிறுத்திட்டு நம்ம கண்டுக்காமல் இருந்துக்கிறது. அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அதுவும் சம்மரில் மட்டும் அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹீட்டு வண்டியில் இருக்கும். நீங்கள் போய் வண்டி எடுக்கும்போது உங்களால் உட்கார கூட முடியாது. அப்போனா எவ்வளோ ஹீட்டில் வண்டியை நின்றுட்டுருக்கும் அப்படிங்கிறது யோசிங்க. இதனால் நிறையா ப்ராப்ளம் வரும். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜின் ஆயில் லெவல் கம்மியாகும் கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்ஜினும் ஹீட் ஆகும், வெளியே இருக்க என்விரான்மெண்ட்டும் ஹீட், அதனால் கண்டிப்பாக என்ஜின் ஆயில் லெவல் கம்மியாகும். செகண்ட் பார்த்தீங்கன்னா, டேங்க்லேருந்து வண்டியோட கலர் மொத்தமாக ஃபேட் ஆகிறதுக்கும் கூட சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, கூலண்ட் லெவல் மேஜராக கம்மியாகாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் நிறுத்தி வச்சுருந்தீங்கன்னா கம்மியாயிரும். நீங்கள் சொல்லலாம், நான் கவர் போட்டு தான் நிறுத்துகிறேன், அப்படி இல்லாட்டி பெட்ஷீட் போட்டு தான் நிறுத்துகிறேன் அப்படின்னு. நீங்களே அந்த பெட்ஷீட்டை தலையில் போட்டு சும்மா சம்மரில் போய் ஒரு 10 நிமிஷம் நின்று பாருங்களேன். அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். இப்படி நீங்கள் ரிப்பீட்டடாக சம்மர்லேயே நிறுத்தும் போது உங்களுக்கு பெட்ரோல் லெவல் கம்மியாகும் கூட சான்ஸ் இருக்குது. அதனால் சம்மர் சீசனில் மட்டும் இந்த மாதிரி பண்ணுற விஷயத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, வண்டிக்கு ரொம்ப நல்லது. செகண்டு பார்த்தீங்கன்னா, என்ஜின் ஆயில். என்ஜின் ஆயிலில் கண்டுக்காமல் இருக்காதீங்க. என்ஜின் ஆயில் நிறைய பேருக்கு கடைசியாக எப்போ மாற்றினீங்க அப்படிங்கிறவங்க கூட டவுட்டாக இருக்கும். அந்த விஷயத்தை எப்போ பண்ணிங்கனாலும் ஓகே, சம்மர் சீசனில் பண்ணாதீங்க. கரெக்டாக என்ஜின் ஆயில் லெவல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். என்ஜின் ஆயில் ரொம்ப பழசாக இருந்துச்சு அப்படின்னா உடனே சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டான கிலோமீட்டர்ஸை கணக்கு வச்சுட்டு சம்மரில் மேஜராக என்ஜின் ஆயில் மாற்றாமல் இருக்காதீங்க. கரெக்டாக 2500னா 2500 மாற்றிடுங்க. இப்போ சப்போஸ் உங்கள் வண்டி 2500 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னா ஒரு 2 months பீரியட் வச்சுக்கோங்க. 2 monthsக்குள்ளே நீங்கள் 2500 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டீங்க அப்படின்னா இன்ஜின் ஆயில் மாற்றிடுங்க. சப்போஸ் நீங்கள் 2500 கிலோமீட்டர்ஸ் 2 months ஆனதுக்கப்புறமும் நீங்கள் ஓட்டலை அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிடுங்க. ஏன்னா சம்மர் சீசனில் என்ஜின் நார்மலாக எப்போவுமே ஹீட் ஆகும். அப்போ என்விரான்மெண்டலும் ஹீட்டாக இருக்கங்கேட்டி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது என்ஜினுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். அதனால் என்ஜின் ஆயில் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இன்ஜின் ஆயில் கரெக்டான பீரியடில் கரெக்டாக மாற்றிடுங்க. சம்மர் சீசனில் மட்டும் இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். பட் ஆனால் மற்ற சீசனில் பார்த்திங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டர்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கூட ஓட்டலாம். 2500 அப்படிங்கிறது 3000 வரைக்கும் கூட ஓட்டலாம். அதே தப்பை நீங்கள் சம்மர் சீசன்லேயும் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். தேர்டு பார்த்திங்கன்னா, கூலண்ட் லெவல். கூலண்ட் லெவலை எப்போவுமே செக் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருக்கேன். வீடியோலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ சம்மர் சீசனில் கூலண்ட் லெவலை செக் பண்ணுங்கள். அதுவும் இப்போ புதுசாக வண்டி எடுத்தவங்களுக்கு ஒரு 20 days 10 daysல கூலண்ட் லெவல் கண்டிப்பாக ட்ரைன் ஆகும். நீங்கள் திரும்ப போய் ரீஃபில் பண்ணணும். அப்படி நீங்கள் புதுசாக வண்டி எடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூலண்ட் லெவலை ரிப்பீட்டடாக செக் பண்ணிக்கிட்டே இருங்க. சப்போஸ் நீங்கள் வண்டி எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாலும் கூலண்ட் லெவல் செக் பண்ணுங்கள். சப்போஸ் கூலண்ட் லெவல் கம்மியாக இருந்து நீங்கள் லாங் டிரைவ் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் 20 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ரெகுலராக ஓட்டுறதா இருந்தாலும் கூலண்ட் லெவல் ரெகுலராக செக் பண்ணுங்கள். சம்மர் சீசனில் கொஞ்சம் அதிக கேர் எடுத்து கூலண்ட் லெவலை செக் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் ரேடியேட்டர் கரெக்டாக ஓடுதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் கூலண்ட் லெவலை செக் பண்ணாமல் ஓட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூலண்ட் லெவல் ட்ரைன் ஆச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு என்ஜின் சீஸ் ஆக நிறையாவே சான்ஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, லிக்விட் கூல் என்ஜின் எல்லாத்துலேயும் கூலண்ட் தான் என்ஜினை கூல் பண்ணும். எந்த ஒரு ஏர் ஃபின்ச்சும் கிடையாது. அட்மாஸ்பியர் ஏர் வச்சு கூல் பண்ணுறக்கு கூலண்ட் மட்டும்தான் என்ஜினை கூல் பண்ணும். அதனால் நீங்கள் கூலண்ட்டை முக்கியமாக கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ சப்போஸ் கூலண்ட் லெவல் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உடனே போய் சர்வீஸ் சென்டரில் கொடுத்து ரீஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி கூலண்ட் லெவலை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மினிமமில் எப்போவுமே இருக்கக்கூடாது. மினிமம்க்கும்
மேக்ஸிமம்க்கும் சென்டரில் இருந்தாலும் ஓகே, மேக்ஸிமமில் இருந்தாலும் ஓகே. மினிமம் கீழேயும் இருக்கக்கூடாது. அதை பார்த்து நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக பைக் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணும் அப்படின்னு டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் இந்த வீடியோ முடிஞ்சது செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். A to Z பைக் மெயின்டெனன்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐகான்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ஏர் செக். ஏரை வந்து எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வந்து செக் பண்ணுங்கள். இப்போ சம்மர் சீசனில் வந்து நைட்ரஜன் யூஸ் பண்ணுறது உண்மையாலுமே அட்வைசபிள். நைட்ரஜன் வந்து இன்னும் கொஞ்சம் கூலிங்கான ஏர், அதனால் வந்து நைட்ரஜன் யூஸ் பண்ணுங்கள் சம்மர் சீசனில். நீங்கள் வந்து கரெக்டாக கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுற வேல்யூவை மட்டும் ஏர் ப்ரெஷர் வைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரேக்கிங் நல்லாயிருக்கும், மைலேஜும் ஆவரேஜான மைலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவே நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ வச்சிங்கனாலும் மைலேஜ் அஃபெக்ட் ஆகும், பிரேக்கிங்கும் அஃபெக்ட் ஆகும். நைட்ரஜன் வந்து சம்மரில் யூஸ் பண்ணுறது உண்மையாலுமே அட்வைசபிள். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நைட்ரஜன் சம்மர் சீசனில் யூஸ் பண்ணுங்கள். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா லாங் டிரைவ். நீங்கள் லாங் டிரைவ்ஸ் போகும்போது ஒரு 200-300 கிலோமீட்டர்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரே ஸ்ட்ரெச்சில் போகாதீங்க. இப்போ ஒவ்வொரு 100 கிலோமீட்டர்ஸ்க்கும் ஒரு பிரேக் எடுத்து ஒரு 15 மினிட்ஸ் வண்டிக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. சம்மர் சீசனில் இது ரொம்ப முக்கியமான விஷயம் வண்டிக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் நிறுத்தி ஒரு 15 மினிட்ஸ் வண்டிக்கு வந்து கொஞ்சம் நேரம் பிரேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ரூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு 100 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டைம் பிரேக் விட்டுருங்க. இப்போ வந்து உங்களுக்கே ஒரு டவுட் வரும், என்எஸ் வந்து லிக்விட் கூல்டு என்ஜின் தானே, ஏன் வந்து 100 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டைம் பிரேக் விட சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது இப்போ போக போக. அதனால் வந்து ரோட்லேருந்து சுற்றி இருக்க என்விரான்மெண்ட் எல்லாமே ஹீட்டாக இருக்கும். அது போக என்ஜினும் ரொம்ப பயங்கரமாக ஹீட் ஆகும், ஏன்னா 200cc என்ஜின். அதனால வந்து நீங்கள் வந்து அட்வைசபிள் தான். நான் சொல்கிற எல்லா விஷயமும் நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுல பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் தான் சொல்கிறேன். நீங்கள் 100 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டைம் பிரேக் விட்டிங்கன்னா வண்டி எந்த ஒரு என்ஜின் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அது பாட்டுக்கு போகும். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் வந்து கரெக்டாக ஓடுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரேடியேட்டர் வந்து எப்போல்லாம் ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95 டிகிரி செல்சியஸ் ஹீட்டை வந்து டச் பண்ணதும் ரேடியேட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து அந்த ஹீட்டை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் வண்டியை வந்து ஐடல்லே வச்சுருங்க. ஸ்பீடோமீட்டர் இருக்க கிளாக்கில் வந்து டைம் பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் ரேடியேட்டர் ஓடலை அப்படின்னா அதுக்கப்புறம் ஓடாது. நீங்கள் வந்து வண்டியை ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். சப்போஸ் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி உங்களுக்கு ரேடியேட்டர் ஓட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ரேடியேட்டர் ஓடி ஆஃப் ஆனதுக்கப்புறம் வண்டியை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இக்னிஷன் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் போங்க. இந்த மாதிரி ரேடியேட்டர் ஓடாமல் நீங்கள் வந்து வண்டியை ஆஃப் பண்ணிட்டு கில் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே டேரெக்டாக சாவி எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வண்டி நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்ஜின் வந்து ஹீட்டில் இருக்கும். அந்த ஹீட்டோடையே நீங்கள் வந்து அப்படியே ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடாது. ரேடியேட்டர் ஓடிச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகிடும். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். See you in next video.